Hello friends, welcome to Sway Samayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படினா ரம்ஜான் ஸ்பெஷல் சிக்கன் பிரியாணி ஒரே தம்ல எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். இது பார்க்கவே நல்லா மவுத் வாட்டரிங்கா இருக்கு. இதுக்கு நான் சைடு டிஷ்க்கு ஒரு அவிச்ச முட்டை கொஞ்சமா தயிர் பச்சடி எடுத்துர்க்கேன். வாங்க இப்போ நம்ம இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த மாதிரி ஒரு பெரிய பிரியாணி பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். இது பாத்தீங்கன்னா 2 கிலோ அரிசி வரைக்கும் போட்டு செய்யலாம். நம்ம இன்னைக்கு 1 கிலோ அரிசி 1 கிலோ சிக்கன் போட்டு நம்ம பிரியாணி செய்ய போறோம். பாத்திரம் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் 200 ml அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ரீஃபைண்ட் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கடல் எண்ணெய் எந்த எண்ணெய் வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான ஸ்பைசஸ் நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். இது நான் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ இதெல்லாம் நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். ஸோ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு கிலோ அரிசிக்கு 400 கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீட்டு வாக்கில் நான் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுட்டு போகிறேன். இந்த மாதிரி ஒரு 2 மினிட்ஸ் கிட்ட விட்டுருங்க. 2 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வதங்குற வரைக்கும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா லைட் கோல்டன் ப்ரௌன் கலராக வதங்கிடுச்சு. எனக்கு இந்த மாதிரி வதங்கிறதுக்கு 7 மினிட்ஸ் கிட்ட ஆச்சு. இப்போ நம்ம கிள்ளி வச்சுருக்கேன் இந்த புதினாவை ஆட் பண்ணிக்கலாம். நான் 1.5 கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். நம்ம வெங்காயம் ஆட் பண்ண பிறகு இந்த புதினா ஆட் பண்ணோம் அப்படின்னா அது ரொம்பவே நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒன் கேஜி ரைஸ்க்கு நம்ம 1 கைப்பிடி அளவுக்கு புதினா ஆட் பண்ணியிருக்கோம். புதினா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்க போகிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நீங்கள் ஆட் பண்ண பிறகு பாத்திரம் அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால நல்லா சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. அதில் இஞ்சி 100 கிராம், பூண்டு 50 கிராம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ண பிறகு நான் 1 ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வீட்டில் இருக்க மிளகாத்தூள் சேர்க்காம கடை மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் சக்தி பிராண்ட்லேருந்து சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். 1 ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ண பிறகு நீங்கள் இந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துட்டீங்க அப்படின்னா இந்த எண்ணெயோட உங்கள் மிளகாத்தூள் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் ஃபுட் கலர் ஆட் பண்ணாமலே உங்களுக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்கும். நான் ஒரு 6லேருந்து 7 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு 100 ml அளவுக்கு நான் கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணிக்க போகிறேன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாத்திரம் அடிப்பிடிக்காத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தயிர் ஆட் பண்ண பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் 400 கிராம் அளவுக்கு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கணும் அதே அளவுக்கு தக்காளியும் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் வெங்காயத்தோட தக்காளி ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு புளிப்புத்தன்மை ரொம்ப அதிகமாகிடும். ஸோ நான் ஈக்குவலாக எடுத்திருக்கேன். இந்த மாதிரி இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தக்காளி சீக்கிரம் வதங்கிறதுக்காக நான் தேவையான அளவுக்கு கல் உப்பு இப்போவே சேர்த்துக்க போகிறேன். முதல்ல நான் 1.5 கைப்பிடி அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தக்காளி சீக்கிரம் வதங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுக்க போகிறேன். 2 மினிட்ஸ் கிட்ட இதே மாதிரி விட்டுருங்க. தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இது பார்த்தீங்கனாலே தெரியும் நம்ம மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறதால இது பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. இது இன்னும் ஒரு 2 to 3 மினிட்ஸ் கிட்ட நல்லா தக்காளி ஸ்மாஷ் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம்.
தக்காளி எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இங்கே பாருங்கள், இது நல்லா வந்து ஸ்மாஷ் ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம சிக்கன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் 1 கிலோ அரிசிக்கு 1 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். நான் 1 kg சிக்கன் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ இந்த மசாலாவோட சிக்கன் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம சிக்கன் ஆட் பண்ண பிறகு ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு மேலே இந்த மாதிரி ஒரு பிளேட் போட்டு ஒரு 1 மினிட் கிட்ட இந்த மாதிரி வச்சுருங்க. இப்போ இந்த மசாலா எல்லாம் சிக்கனில் நல்லா ஊறிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இதில் 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி ப்ளஸ் 300 ml எடுத்திருக்கேன். நம்ம தண்ணி ஆட் பண்ண பிறகு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதில் நம்ம ½ லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து உப்பு காரம் பத்தலை அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம வந்து அரிசி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சென்டராக வந்து கொட்டி விட்டுருங்க. நான் 1 கிலோ அளவுக்கு பாஸ்மதி அரிசி 2லேருந்து 3 தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணி ஒரு 15 மினிட்ஸ் கிட்ட நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கேன். இப்போ இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப கலரக்கூடாது, ஏன்னா வந்து பாஸ்மதி அரிசி வந்து டக்குன்னு உடஞ்சிடும். இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது ஒரு கொதி வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அரிசியும் தண்ணி நல்லா ஈக்குவல் ஆகிடுச்சு. இது ஒரு 5 மினிட்ஸ் கிட்ட இந்த மாதிரி நல்லா கொதிக்கட்டும். பாத்திரம் அடி பிடிக்காத அளவுக்கு மைல்டாக வந்து கலர் விட்டுக்கோங்க. நம்ம இதில் 1 கிலோ அளவுக்கு அரிசி ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா பாதி அளவுக்கு இருக்குது. நீங்கள் 2 கிலோ இதில் வந்து சேர்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா ஃபுல்லாக இருக்கும். இந்த தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா ட்ரை ஆகிட்டு வருது. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரமாக இருக்கணும் அப்படின்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது 3 சேர்த்து அரைச்சி பவுடர் பண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆன பிறகு நம்ம ஸ்டவ்வை சிம்மில் வச்சு இந்த மாதிரி ஒரு பிளேட் போட்டு மூடி ஒரு 2 மினிட்ஸ் அளவுக்கு நம்ம சிம்லேயே வச்சு வேக வைக்கலாம். நான் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், ஒரு 2 மினிட்ஸ் வந்து சிம்மில் வச்சு வேக வச்சு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த மாதிரி செட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம வந்து கொஞ்சமாக வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். ஃபுட் கலர் வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வந்து பார்க்க ரொம்ப கலர்ஃபுல்லாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி மேலே கொஞ்சமாக லைட்டாக இப்படி ஊற்றிக்கிறேன். இது மேலே கொஞ்சமாக புதினா ஆட் பண்ணிக்கிறேன். அங்கங்கே இந்த மாதிரி புதினா ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம சாதம் வந்து வடிக்காமல் ஒரே தம்மில் தான் வந்து பிரியாணி செஞ்சுருக்கோம். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி ஒரு தட்டு போட்டு மூடிக்கலாம். அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கேன். ஒரு 15 to 20 மினிட்ஸ் கிட்ட இதே மாதிரி விட்டுருங்க, அது செட் ஆகிற வரைக்கும். 20 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. சாதம் நல்லா வெந்துடுச்சு. இந்த புதினாவோட எசன்ஸ் எல்லாம் இதில் நல்லா இறங்கிடுச்சு. எனக்கு பிரியாணி வந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா டபுள் கலராக வேணும் அப்படிங்கிறதுக்காக ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணியிருந்தேன். இது பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா செட் ஆகிடுச்சு. சாதம், சிக்கன் ரெண்டுமே நல்லா வெந்துருச்சு. நம்ம ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கிறதால பார்க்கவே டபுள் கலராக ரொம்பவே சூப்பராக இருக்குது. பாஸ்மதி அரிசி வந்து ஆட் பண்ணியிருக்கோம். நமக்கு அரிசி வந்து உடையாமல் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இந்த ரம்ஜானுக்கு நீங்களும் உங்கள் வீட்டில் சிக்கன் பிரியாணி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஸ்வே சமையல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.